Hi guys, welcome to our channel. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற இன்ட்ரஸ்டிங்கான டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹையர்ல புதுசா லான்ச் பண்ணிருக்க கூடிய 14-in-1 கன்வெர்ட்டபிள் ரெஃப்ரிஜரேட்டர் அத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ அதுல என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயம் எல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். இப்போ ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறோம் அப்படின்னா மேக்ஸிமம் மைண்ட் செட் இருக்க கூடியது பாத்தீங்க அப்படின்னா சைஸ் பெருசா வாங்கணும் அப்படிங்கறது தான். லோ பட்ஜெட்ல சைஸ் பெருசா வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் எல்லாருக்குமே இருக்கும். அண்ட் தென் பாத்தீங்க அப்படின்னா டிசைன் நார்மலா பாத்தீங்கன்னா யார் வீட்லயுமே இல்லாத மாதிரியான ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம வீட்ல இருக்கணும். சோ அப்படிப்பட்ட ஒரு மாடல் தான் நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் எல்லார் வீட்லயுமே இருக்கும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஃபிளார் பேட்டர்ன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லார் வீட்லயுமே பாத்தீங்கன்னா எல்லா மாடல்ஸுமே அவைலபிள் கிடைச்சிரும். அண்ட் தென் பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார் ரேட்டிங்ஸ், எனர்ஜி சேவிங்ஸ்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம சைஸ் வந்துட்டு பெருசா நம்ம ஃப்ரிட்ஜ்ல போறோமோ அந்த அளவுக்கு வந்து பவர் கன்சப்ஷனும் ரொம்ப ஜாஸ்தியாவே எடுத்துக்கும். சோ அதுல பவர் கன்சப்ஷன் ரொம்ப கம்மியா எடுத்துக்கிற மாதிரி ஸ்டார் ரேட்டிங்ஸ் அதிகமா வேணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கும். அண்ட் தென் பாத்தீங்க அப்படின்னா எலிகண்டான டிசைன் வேணும், அதாவது ஸ்பேஸ் ரொம்ப அடைக்காம இருக்கணும், அந்த மாதிரியான டிசைன்ல இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அண்ட் தென் பாத்தீங்கன்னா உள்ள கூலிங் ரிட்டன்ஷன் அதிகமா மெயின்டைன் ஆகணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஈவனா மெயின்டைன் ஆகணும், சில்னஸ் அந்த மாதிரியான ஒரு தாட் எல்லாருக்குமே இருக்கும். சோ அதனால பாத்தீங்கன்னா அந்த டபுள் டோர் போறாங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் போர்ஷன்லயும் ஃப்ரீசர் போர்ஷன்லயும் பாத்தீங்க அப்படின்னா டியூயல் ஃபேன் அந்த மாதிரியான டெக்னாலஜி எல்லாம் இருந்தா இன்னும் பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட் எல்லாருக்குமே இருக்கும். அண்ட் தென் பாத்தீங்கன்னா காஸ்ட் வைஸுமே எஃபெக்டிவா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் எல்லாருக்குமே இருக்கும் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்க போறாங்க அப்படின்னா. சோ அப்படிப்பட்ட ஃப்ரிட்ஜ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ இப்போ ஹையர்ல பாத்தீங்க அப்படின்னா 18-in-1 கன்வெர்ட்டபிள் லான்ச் பண்ணிருந்தாங்க போன வருஷம். அது பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பெரிய சக்சஸ்ஃபுல் ஆச்சுன்னே சொல்லலாம். அதுலயுமே பாத்தீங்க அப்படின்னா கிளாஸ் பேட்டர்ன் அண்ட் தென் பாத்தீங்கன்னா அவங்க வெரைட்டிஸ் எல்லாமே நிறைய ஜாஸ்தியாவே கொடுத்துட்டு இருந்தாங்க. சோ அதனால மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் மூவிங் வந்து ஹையர் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது 18-in-1 கன்வெர்ட்டபிள் அப்படின்றதெல்லாம் பிரீமியம் கேட்டகரி. அது மேக்ஸிமம் பாத்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்லயே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா அதே 18-in-1 கன்வெர்ட்டபிள் மாடலை இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி 14-in-1 கன்வெர்ட்டபிள் அந்த மாதிரியான டெக்னாலஜில லான்ச் பண்ணிருக்காங்க. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா 346 லிட்டர் 376 லிட்டர் அந்த மாதிரியான செக்மெண்ட்ஸ்ல வந்து இந்த மேஜிக் கன்வெர்ட்டபிள் சீரிஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. அண்ட் தென் இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரூட் பாக்ஸா இருக்கட்டும், உள்ள இருக்கக்கூடிய ஸ்பேசியஸா இருக்கட்டும், அண்ட் தென் பாத்தீங்கன்னா எனர்ஜி கன்சப்ஷனா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த ஃபேன் 2 ஃபேன் இருந்தா பெஸ்டா இருக்குங்கிற மைண்ட் செட் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ நார்மலா பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் பொறுத்த வரைக்கும் இன்வெர்டர் டெக்னாலஜி அப்படின்றது மேக்ஸிமம் இப்போ எல்லா பிராண்ட்லயுமே கொடுத்துறாங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த 18-in-1 கன்வெர்ட்டபிள் போன வருஷம் லான்ச் பண்ணதுலயே பாத்தீங்க அப்படின்னா ட்வின் இன்வெர்டர் டெக்னாலஜி அந்த மாதிரி ஒரு சில செக்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் இன்வெர்டர் டெக்னாலஜி அந்த மாதிரியான டெக்னாலஜிஸ் எல்லாமே லான்ச் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸர் இன்வெர்டர்ல கொடுத்திருப்பாங்க. அண்ட் தென் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் போர்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபேன் மோட்டாரும், அண்ட் தென் பாத்தீங்கன்னா ஃப்ரீசர் செக்ஷன்ல இருக்கக்கூடிய ஃபேன் மோட்டார், இது மூணுமே பாத்தீங்க அப்படின்னா இன்வெர்டர் டெக்னாலஜில கொடுத்திருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா அந்த ஓரளவுக்கு நார்மலான கூலிங் எஃபிஷியன்சி வந்து உள்ள ஒரே தான் மெயின்டைன் ஆயிட்டே இருக்கும். என்ன ரீசன் பாத்தீங்கன்னா நார்மலா ஒரே ஒரு ஃபேன் மட்டும் ஃப்ரிட்ஜ் ஃபுல்லா ஒரு கூலிங் ரிட்டன்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்கானதா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா இன்னொரு ஃபேன் எக்ஸ்ட்ராவே கொடுத்திருக்காங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா இன்வெர்டர் டெக்னாலஜி. இன்வெர்டர் அப்படின்னா ஒரே சீரா ரன் ஆயிட்டு இருக்குங்கிற மாதிரியான கான்செப்ட்ல கொடுத்திருப்பாங்க. சோ இதுக்கு வாரண்டி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 1 year காம்ப்ரஹென்சிவ் வாரண்டி வந்துடும். அண்ட் தென் பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸர் அண்ட் தென் 2 ஃபேன் மோட்டாருக்குமே பாத்தீங்க அப்படின்னா 10 years வாரண்டி கொடுத்திருப்பாங்க. சோ இது மேக்ஸிமம் ஒரு இந்த மாதிரியான பிராண்ட் எந்த இதுலயுமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அண்ட் தென் பாத்தீங்கன்னா இந்த 14-in-1 கன்வெர்ட்டபிள் அப்படின்றது என்னங்கறத பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2021 லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய மாடல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 14-in-1 கன்வெர்ட்டபிள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிஎம்ஆர் செக்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக 17 நம்பர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. 346 லிட்டர்லையும் 376 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் ஓவராலாகவே சேர்த்து அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கேட்டகரிஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. கிளாஸ் ஃபினிஷிங்காக இருக்கட்டும், அட்ராக்டிவான டிசைன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன மாதிரியான டெம்பரேச்சர் எல்லாம் மெயின்டைன் பண்ணணும், என்ன மாதிரியான திங்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யூனிட், அதாவது இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா +9 டிகிரி செல்சியஸ்லேருந்து -24 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸோட கொடுத்துருக்காங்கிறத இந்த இமேஜில் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா மேஜிக் கன்வெர்ட்டபிள் சீரிஸ் அப்படின்றது உள்ள வைக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் தகுந்த மாதிரியான டெம்பரேச்சர் வந்து ஸ்டாண்டர்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 14-in-1 கன்வெர்ட்டபிள் மாடல்ஸ் மோட் அண்ட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நீட்ஸ், அதாவது நார்மல் மோடுன்னு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரெஃப்ரிஜிரேட்டராகவும் கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரீசராகவும் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இது நார்மலான ஒரு ஃப்ரிட்ஜ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஜாஸ்தியாக தேவைப்படுது, வெஜிடபிள்ஸ் அதிகமாக ஸ்டோரேஜ் பண்ணோம் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா லார்ஜ் மோட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வெஜ் மோடுன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாகவே 100% ஃப்ரீசருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஆப்ஷனோட கொடுத்துருப்பாங்க. அண்ட் தென் தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா கோல்ட் ட்ரிங்க் மோடுன்னு கொடுத்துருக்காங்க, கூல் பீவரேஜ் அந்த மாதிரி. இப்போ
நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா கூல் ட்ரிங்க்ஸ் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ஃப்ரீசரில் ஃபுல்லாக அந்த ஒரு லிக்விட் ஐட்டம்ஸ் வச்சிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக கட்டி ஆகாது, நார்மலான ஒரு ஸ்டேஜில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அண்ட் தென் மேலே பார்த்தீங்க அப்படின்னா நார்மலான ஒரு ரெஃப்ரிஜிரேட்டராக ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இதெல்லாம் ரெஃப்ரிஜிரேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் 1 டிகிரிலேருந்து 9 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வந்துட்டு 1லேருந்து 2 டிகிரி மைனஸ் டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் மோர் எனர்ஜி அந்த மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பவர் சேவிங் மோடுன்னு சொல்லலாம். மேலே பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டர் எஸ் யூஸ்வல் பார்த்தீங்க அப்படின்னா 1 டிகிரிலேருந்து 9 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அண்ட் தென் கீழே பார்த்தீங்கன்னா -12 டிகிரி செல்சியஸில் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இது வந்து ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸடாகவே இருக்கும் பவர் சேவிங் மோட் அப்படின்றது. அண்ட் தென் பார்ட்டி பூஸ்டர் மோடுன்னு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரெஃப்ரிஜிரேட்டர் மோடாக இருக்கும். அண்ட் தென் கீழே பார்த்தீங்கன்னா -24 டிகிரி செல்சியஸில் இருக்கும். இது ஃபாஸ்ட் ஐஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் -24 வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு ஐஸ் க்யூப்ஸ் கிடச்சிரும். அப்படிங்கிறப்ப சர்ப்ரைஸ் பார்ட்டி மோட் அந்த மாதிரியான ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் சில் மோட் கொடுத்துருக்காங்க. டர்போ மோடுன்னு சொல்லலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஃப்ரிஜிரேட்டர், அது பார்த்தீங்கன்னா நார்மலாக 1 டிகிரி செல்சியஸில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா -28 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே கொடுத்துருப்பாங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரிட்ஜ்லையும் 24 டிகிரி செல்சியஸ் மைனஸில் கொடுத்துருந்தாவே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே ஐஸ் க்யூப்ஸ் கிடச்சிரும். இதில் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நமக்கு ஐஸ் கியூப் வேணும் அப்படிங்கிறப்போ தாராளமாக இந்த டர்போ மோட் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். இதில் -28 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே இந்த ஃப்ரீசரில் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ஹாலிடே மோடுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஏதாவது வெளியில் போகிறீங்க, சம்மர் அந்த வெக்கேஷன் அந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா உள்ள திங்ஸ் எதுவுமே அதிகமாக வச்சிருக்க மாதிரி இருக்காது. ஸோ அப்படிங்கிறப்போ ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது 17 டிகிரி செல்சியஸில் வந்துட்டு நார்மலாக ரன் ஆகிட்டு இருக்கும். எதுக்காகனா அந்த ஒரு ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. கீழே பார்த்தீங்க அப்படின்னா -18 டிகிரி செல்சியஸில் இருக்கும். இது வந்துட்டு நார்மலான ஒரு ஃப்ரீசர் அந்த மாதிரி ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அண்ட் தென் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாடரேட் சில் சாஃப்ட் ஃப்ரீஸ் மோட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நார்மலாக மேலே இருக்கக்கூடியது ரெஃப்ரிஜிரேட்டர் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். கீழே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா -7 டிகிரி செல்சியஸில் கொடுத்துருப்பாங்க. அஸ்யூஷுவல் இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சி ப்ராடக்ட் இந்த மீன் இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகாமல் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா -7 டிகிரி செல்சியஸில் மெயின்டைன் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால ஸோ இது வந்து சாஃப்ட் ஃப்ரீஸ் மோட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா லெசர் ஐட்டம்ஸ், இப்போது ஃப்ரிட்ஜில் வந்து எந்த ஒரு திங்ஸும் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா இப்போது மேலே இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜிரேட்டர் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இருக்க ஃப்ரீசரை நீங்கள் ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கக்கூடிய ஃப்ரீசரில் பார்த்தீங்க அப்படின்னா 2 to 5 டிகிரி செல்சியஸ் ப்ளஸில் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இதான் பார்த்தீங்க அப்படின்னா வெக்கேஷன் மோடுன்னு சொல்லுவாங்க. மேலே இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய ஃப்ரீசர் மட்டும் ரெஃபாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் கூலிங் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பவர் கூல் மோடுன்னு சொல்லலாம். இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கூலிங் வேணும் அப்படின்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் வந்துட்டு இப்போ கொண்டு வந்த உடனே அந்த காய்கறி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகணும், ஒரு கூலிங் மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா இந்த இன்ஸ்டன்ட் கூலிங் மோடு யூஸ் பண்ணிக்கலாம் ரெஃப்ரிஜிரேட்டரில். இது வந்து 1 டிகிரி செல்சியஸில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அண்ட் தென் கீழே இருக்கக்கூடிய ஃப்ரீசர் பார்த்தீங்கன்னா -18 டிகிரி செல்சியஸில் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி அண்ட் ஈஸி கர்ட் ப்ரிசர்வ் அப்படிங்கிற ஒரு மோட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் கர்ட் மட்டும் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மோடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா +2 டிகிரியிலேருந்து +4 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அண்ட் தென் இது கர்ட் வைக்கிறதுக்கான ஒரு டெம்பரேச்சர் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்துட்டு கொடுத்துருக்கக்கூடிய டெம்பரேச்சர். இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரேச்சரில் வச்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறாது, ஒரே மாதிரியான கன்சிஸ்டன்சியில் இருக்குங்கிறது வந்துட்டு இந்த டெம்பரேச்சர் கொடுத்துருக்கிறது. ஸோ அதுதான் இந்த இதில் எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீசர் -18 டிகிரி நார்மலான ஒரு ஃப்ரீசர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஆன் மைண்ட் மேலே இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜிரேட்டர் வந்துட்டு 1 to 9 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதே கீழே பார்த்தீங்க அப்படின்னா -10 டிகிரி செல்சியஸ் அதாவது ஸ்னோ பீவரேஜ் மோட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உள்ளே வச்சிங்கன்னா அந்த ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே வைக்கிறீங்கன்னா ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகிற மாதிரி அந்த ஒயின் அந்த மாதிரிலாம் வைக்கிறீங்கன்னா அந்த மேலே அந்த பனிப்படர் அந்த மாதிரி இருக்கும், ஃபுல்லான கட்டி ஆகாது. ஸோ அந்த மாதிரியான டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ஆட் ஸ்வீட்னஸ் டு லைஃப் ரெஃப்ரிஜிரேட்டர் பார்த்தீங்கன்னா நார்மலாக ரெஃப்ரிஜிரேட்டராக ஒர்க் ஆகிட்டு இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஐஸ்கிரீம்ஸ்லேயே அந்த ரொம்ப கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணக்கூடிய ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரொம்ப அந்த மெல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த டெசர்ட் மோடு அதாவது ஆட் ஸ்வீட்னஸ் டு லைஃப் இந்த டெசர்ட் மோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் தென் லாஸ்ட் மோட் பார்த்தீங்க அப்படின்னா லெட்ஸ் ஜஸ்ட் ஃப்ரீஸ். இப்போ மேலே இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜை ஃபுல்லாகவே நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம், ஜஸ்ட் அந்த ஏர் சர்க்குலேஷன் மட்டும் இருக்கும். அண்ட் தென் கீழே இருக்கக்கூடிய ஃப்ரீசர் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயும் போல் யூஸ் ஆகிட்டு இருக்கும் அந்த -15 டிகிரி செல்சியஸில் நார்மலான ஐஸ் க்யூப்ஸ் கிடைக்கிற மாதிரியான ஒரு டெம்பரேச்சர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 14-in-1 கன்வெர்ட்டபிள் மோட் அப்படிங்கிற மாதிரியான ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபைனலாக இந்த ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான சில ரீசன்ஸ் எல்லாமே சொல்லலாம். டியூல் ஃபேன் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இன்வெர்டர் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அந்த எனர்ஜி சேவிங்ஸ் ரொம்ப கம்மியாகவே எடுத்துக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேஜிக் கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. 14-in-1 கன்வெர்ட்டபிள் மாடல் அப்படிங்கிறதுனால ரொம்ப உள்ள எந்த திங்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம், அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஃப்ரூட் பாக்ஸ் அந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மெயினாக உங்களுக்கு ஜுக்னா மேட் 90% வந்துட்டு நீங்கள் பெண்ட் ஆகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. 1 hour ஐசிங் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஃப்ரீஸ் மோட் அந்த மாதிரியான ஆப்ஷனில். ஸோ தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சீக்கிரமாக ஐஸ் கியூப்ஸ் கிடைக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா வாரண்டி பொறுத்தவரைக்கும் 10 years வாரண்டி ஆன் கம்ப்ரஸர் அண்ட் ஃபேன் மோட்டார் எல்லாத்துக்குமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான மெயின் ரீசன்னே சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னா 18-1 கன்வெர்ட்டபிள் இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாகவே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மேஜிக் கன்வெர்ட்டபிள் சீரிஸ் பாட்டம் ஃப்ரீசர் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா 14-in-1 கன்வெர்ட்டபிள் மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகுதுன்னு தெரியல. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகுதுன்னு இந்த இயர் எண்ட்ல பார்ப்போம். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் போஸ்ட் பண்ற வீடியோ உங்களுக்கு வரும். தேங்க்யூ.